சாம்சங் மிஷின் செகண்ட் பார்ட்டி வீடியோ இது. போர்டை நம்ம ரெடி பண்ணியாச்சு. அதுவும் இல்லாமல் ஒயரிங் கிட்டையும் நம்ம எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். ஒயரிங் கிட்டும் ஃபுல்லாக டேமேஜாக இருந்துச்சு. அங்கங்கே உள்ள கட்டாக இருந்துச்சு பூத்து போய். நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. மிஷினை ஆன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். மிஷினை ஆன் பண்ணி ஸ்பின்னு போட்டாச்சு. ட்ரெயின் மோட்டரும் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், ட்ரெயின் மோட்டர் இழுக்குது. அடுத்து நம்ம ஸ்பின்னோடு தான் செக் பண்ணி பார்ப்போம். ஸ்பின்னும் பக்காவாக ஓட ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. விவிஎஸ் அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ்.